வெல்கம் டு ஃபேட்டிமாஸ் குக்கரி சேனல். நம்ம இன்னைக்கு வந்துட்டு 2 டைப்பான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். இதுக்காக நான் வந்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அது மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஓமம் சேர்த்துருக்குறேன். அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் வத்தல் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இந்த வத்தல் பொடியும் உப்பும் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து முருங்கை இலை சேர்த்துருக்குறேன். நல்லா குழைந்து முருங்கை இலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு முருங்கை இலையை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன். இது கூட வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் சேர்க்குறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்க மாதிரி நல்லா சாஃப்டாகவும் வரும். இப்போ நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு ஊற விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் வந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சுருக்கிறேன். மேலே வந்து கோதுமை மாவு வந்துட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்பாத்தி தரட்டலாம். நீங்கள் நார்மல் சப்பாத்தி மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக தரட்டிடக்கூடாது, தேய்ச்சிடக்கூடாது. கொஞ்சம் மெதுவாக தேய்ச்சி எடுக்கணும். இது மாதிரி தேய்க்க வரலன்னா லைட்டாக மேலே வந்துட்டு கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிடலாம். நீங்கள் நார்மல் சப்பாத்தி மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக தேய்ச்சிட்டிங்கன்னா அந்த சைடில் கொஞ்சம் பிஞ்செல்லாம் வந்துடும், கீரைலாம் போட்டிருக்கிறதுனால. அதனால் பார்த்து மெதுவாக தேய்ச்சி எடுத்துக்கிடணும். இப்போ வந்து தவா வந்து நல்லா சூடாக இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வழக்கமாக நம்ம எப்படி சப்பாத்தி போட்டதுக்கப்புறம் நல்லா லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சப்பறம் நம்ம திருப்பி போடுவோம்ல, அதே மாதிரி தான் இதுவும் வந்துட்டு லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு இந்த கீரை கொஞ்சம் நல்லா வெந்து வரணும், அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டிருக்கேன். திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து வேக வச்சுக்கலாம். நீங்கள் மேலே வந்துட்டு நெய் போடனாலும் போட்டு தேய்ச்சி விட்டுடலாம், இல்லைன்னா வந்துட்டு எண்ணெய் வேணாலும் தேய்ச்சிக்கலாம், எது வேணாலும் மேலே தடவி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கோதுமை மாவு முருங்கைக்கீரை சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு முருங்கைக்கீரையோட கசப்பு எதுவுமே தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இது கூட வந்து சட்னி இல்லைன்னா வந்துட்டு இந்த குருமா அந்த மாதிரி குழம்பு இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எல்லாருமே செஞ்சு பாருங்கள். ரொம்ப டெலிஷியஸான ஒரு ரெசிபி. இப்போ வந்து நம்ம செகண்ட் டைப் வந்துட்டு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு, நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கிறேன். அது மாதிரி ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது வந்து கோதுமை மாவு மாதிரிலாம் கிடையாது, தண்ணி வந்துட்டு பார்த்து சேர்க்கணும். அந்த ஹாட் வாட்டர் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பூனை வச்சு லைட்டாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கையை வச்சு பிசைஞ்சிக்கணும். தண்ணி வந்து ரொம்ப குறைச்சலாக பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து இந்த அரிசி மாவு வந்து நம்ம வீட்டில் வறுத்து வச்சுருப்போம்ல, அந்த அரிசி மாவு தான். புட்டெல்லாம் விற்கிறதுக்கு வச்சுருப்போம்ல, புட்டு இடியாப்பெல்லாம் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம்ல, அந்த அரிசி மாவு தான். இதை வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு ரொம்ப திக்காக பிசைய வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. நம்ம வந்துட்டு இந்த அடைலாம் தட்டுவோம்ல, அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டையை வச்சு பக்கத்தில் ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. தொட்டு இது மாதிரி நம்ம அடை தட்டுற மாதிரி தட்டிக்கலாம். நீங்கள் வந்து வாழை இலை வச்சுருந்தீங்கன்னா அதில் எண்ணெய் தடவிட்டு அதில் தட்டிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை தட்டினா தான் நல்லா உங்களுக்கு தட்டுறதுக்கு வரும். அதனால் பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா தொட்டு நல்லா தட்டி எடுத்துருக்கிறேன்.
இப்போ வந்து தவா நல்லா சூடாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இது வந்து நல்லா மூடி போட்டு தான் வேக விடணும். அந்த முருங்கையில் அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும், நம்மளுக்கு வெந்திருக்கிறது நல்லா தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா சுற்றி விட்டுட்டு மூடி போட வேண்டாம். இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு மறுபடியும் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். முருங்கைக்கீரையில் இப்போ நம்ம 2 வெரைட்டியான டிஃபன் பார்த்தோம். எல்லாருமே இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள்.